சிங்கிள் சேனல் மெமரினா என்ன, டுவல் சேனல் இல்லை மல்டி சேனல் மெமரினா என்ன, ஒரு பிசியில் மல்டி சேனல் மெமரி யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன அட்வான்டேஜஸ்லாம் இருக்குது, அண்ட் ஒரு பிசியில் மல்டி சேனல் மெமரி யூஸ் பண்ணால் அதுக்கு என்னென்ன மாதிரி காம்பனன்ட்ஸ் யூஸ் பண்ணணும் அண்ட் எந்தெந்த மாதிரி காம்பனன்ட்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற டீட்டெயில்ஸை கம்ப்ளீட்டாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம். வெல்கம் டு எஜென் டெக் டிப். நான் உங்கள் சதீஷ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நம்ம சிங்கிள் சேனல் ஆர்கிடெக்சர்னு என்னென்னு பார்த்துருவோம். ஸோ நீங்கள் மெமரி மாடியூலேருந்து உங்கள் சிபியூக்கு ஒரு டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்கன்னா அது ஒரு பாத் வழியாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ அந்த பாத்தை தான் சேனல்னு சொல்லுவோம். ஸோ இப்போ நீங்கள் ஒரு 4 GB டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு 2 GB டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் முடிஞ்சதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா அடுத்து ஒரு 2 GB டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ இதே ஒரு டுவல் சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 4 GB டேட்டா நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஸ்ப்ளிட் ஆகிட்டு ஒரு 2 GB ஃபர்ஸ்ட் சேனல்லையும் ஒரு 2 GB செகண்ட் சேனல்லையும் போகும். இதனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் அண்ட் டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற அந்த டைம் பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். இதனால் உங்களோட ப்ராசஸிங் ஸ்பீடு ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். இது முக்கியமாக பார்த்திங்கன்னா ஒரு கேமிங் விளையாடுறவங்களுக்கோ இல்லை ஒரு எடிட்டிங் பண்ணுறவங்களுக்கோ இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த கேமிங் எடிட்டிங் பண்ணுறவங்களாம் ஒரு ஹியூஜ் டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க அவங்களோட ரேமில் இருந்து அவங்களோட ப்ராசஸருக்கு. ஸோ அப்படி டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்கள் டேட்டா ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆனால் தான் உங்களுக்கு எந்த ஒரு லேட்டன்சியும் இல்லாமல் உங்களுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக கேம் ப்ளே ஆகிறதோ இல்லை ஒரு எடிட்டிங் ரெண்டரிங் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப குயிக்காக முடியும். ஸோ அதுக்கு என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டேங்க்லேருந்து நீங்கள் வாட்டரை எம்டி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு சிங்கிள் டேப்பில் இருந்து நீங்கள் திறந்து எம்டி பண்ணுறதுக்கும் ஒரு டுவல் டேப்பில் இருந்து நீங்கள் தண்ணியை திறந்து எம்டி பண்ணீங்க அப்படின்னா எது ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு டேங்க்கை காலி பண்ணும். ஸோ ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா 2 டேப்பில் நீங்கள் திறந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேங்க் சீக்கிரமாக எம்டி ஆகும். ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மெமரி சேனல் உங்கள் மெமரி மாடியூல்லேருந்து உங்கள் சிபியூக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற டேட்டா பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் சேனலை கம்பேர் பண்ணும்போது டுவல் சேனலில் ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் நடக்கும். ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிபிள் சேனல் குவாட் சேனல்னு இருக்குது. ஸோ ட்ரிபிள் சேனல் ஆர்கிடெக்சர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் அண்ட் குவாட் சேனல் பார்த்திங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லை 6 சேனல் அண்ட் 8 சேனல் வரைக்கும் இருக்குது ஆர்கிடெக்சர். ஸோ இந்த 6 சேனல் 8 சேனல் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி சர்வர்ஸில் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ டெஸ்க்டாப்ஸில் பார்த்திங்க அப்படின்னா டுவல் சேனல், ட்ரிபிள் சேனல் அண்ட் குவாட் சேனல். ஸோ இந்த 3 இது தான் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுவாங்க. அதுலேயும் இந்த டுவல் சேனல் தான் பார்த்திங்கன்னா அதிகமாக யூஸ் பண்ணப்படுது. ஸோ உங்களோட பிசியில் நீங்கள் இந்த மல்டி சேனல் ஆர்கிடெக்சர் கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதுக்கு 3 விஷயம் ரொம்ப கண்டிப்பாக பார்க்கணும். அது ஃபர்ஸ்ட் என்னென்னா சிபியூ, 2வது மதர் போர்ட் அண்ட் 3வதாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுற மெமரி ஸ்லாட்ஸ். இது 3 நீங்கள் கரெக்டாக பண்ணிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு இந்த மல்டி சேனல் ஆர்கிடெக்சர்ன்றது கரெக்டாக ஒர்க் ஆகும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு டுவல் சேனல் ஆர்கிடெக்சர் உங்கள் பிசியில் நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ணுற சிபியூ எப்படி இருக்கணுன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஸோ இது பார்த்திங்கன்னா இன்டெலோட 10th ஜென்ரேஷன் சிபியூஸ், கோர் i9, i7, i5 அண்ட் i3. ஸோ இது 4த்துலேயுமே பார்த்திங்கன்னா நம்பர் ஆஃப் மெமரி சேனல்ஸ் 2 இது வரைக்கும் சப்போர்ட் ஆகும். ஸோ நீங்கள் டுவல் சேனல் யூஸ் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக இந்த ப்ராசஸஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி நீங்கள் 10th ஜென்ரேஷன் மட்டும் இல்லை, நீங்கள் பார்த்திங்கன்னா 9th ஜென்ரேஷன் பாருங்கள். ஸோ 9th ஜென்ரேஷனில் கோர் i9, i7, i5 இதில் 3த்துலேயுமே பார்த்திங்கன்னா உங்கள் நம்பர் ஆஃப் மெமரி சேனல்ஸ் 2 இருக்குது. ஸோ அதே மாதிரி 8th ஜென்ரேஷன்லேயும் i7, i5, i3யில் நம்பர் ஆஃப் மெமரி சேனல்ஸ் டுவல் சேனல் சப்போர்ட் ஆகும். ஸோ இதுவே நீங்கள் ஒரு ட்ரிபிள் சேனல் ஆர்கிடெக்சரில் ஒரு பிசி பில்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு என்ன மாதிரி ப்ராசஸர் செலக்ட் பண்ணலாம் அப்படின்றத காட்டுறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இன்டெல்ல கோர் i7ல் 9th ஜென்ரேஷன் ப்ளூம்ஃபீல்ட் கல்ஃப்டவுன். ஸோ இந்த ப்ராசஸர் சூட் ஆகும். அதே மாதிரி இன்டெல் ஜெனான் ப்ராசஸரில் ஸோ இந்த லிஸ்ட் ஆஃப் ப்ராசஸஸ் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் ஆகும். ஸோ இதுவே ஒரு குவாட் சேனல் ஆர்கிடெக்சர் நீங்கள் பில்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா AMD Ryzenல த்ரெட்ரிப்பர் 2nd ஜென்ரேஷன் அண்ட் 3rd ஜென்ரேஷனில் X சீரிஸ், WX சீரிஸ் இது ரெண்டுமே உங்களுக்கு சப்போர்ட் ஆகும். ஸோ அது சப்போர்ட்டட் ப்ராசஸர் இங்கே லிஸ்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி AMDல ஆப்ட்ரான் அதில் 6000 சீரிஸ் சப்போர்ட்டட் சிபியூஸ்லேயும் உங்களுக்கு சப்போர்ட் ஆகும். ஸோ அது சப்போர்ட் ஆகிற அந்த சிபியூஸ் லிஸ்ட்டை இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ அதே மாதிரி நீங்கள் குவாட் சேனலில் ஒரு இன்டெல் பிசி நீங்கள் பில்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதோட ப்ராசஸர்ஸையும் இங்கே லிஸ்ட் பண்ணுறேன். ஸோ அதோட ப்ராசஸர்ஸ் பார்த்திங்கன்னா இன்டெல் கோர் i7 அண்ட் i9ல் உங்களுக்கு கிடைக்கும். அது X சீரிஸ், K சீரிஸ் அண்ட் இன்டெல் கோர் i7ல் 3820 சீரிஸ் இது எல்லாத்துலேயுமே சப்போர்ட் ஆகும். அது இல்லாமல் இன்டெல் ஜெனான் ப்ராசஸரில் E5, E7லேயும் உங்களுக்கு சப்போர்ட் ஆகும். ஸோ அதோட லிஸ்ட்டும் இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ இதுவே ஒரு 6 சேனல் இல்லை ஒரு 8 சேனல் ஆர்கிடெக்சர், அதாவது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு சர்வர் பில்டு நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா குவால்காம் சென்ட்ரிக் சர்வர் ப்ராசஸர்ஸ் உங்களுக்கு சப்போர்ட் ஆகும். அதே மாதிரி இன்டெல் ஜெனான் ஸ்கேலபிள் ப்ராசஸரும் உங்களுக்கு சப்போர்ட் ஆகும். ஸோ ப்ராசஸர் பார்த்தாச்சு. அடுத்ததாக நம்ம மதர் போர்ட்
அதை பற்றி பார்த்துடலாம். ஸோ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற மதர் போர்டில் டியூவல் சேனல் மதர் போர்ட் அண்ட் குவாட் சேனல் மதர் போர்டுன்னு நீங்கள் செக் பண்ணி வாங்க முடியும். ஸோ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இந்த மதர் போர்டில் இந்த டியூவல் சேனல் இல்லை குவாட் சேனல் ஆர்கிடெக்சர் அப்படின்னா அதோட மெமரி ஸ்லாட்ஸ் வந்து கலர் கோடிங்கில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மதர் போர்டில் டியூவல் சேனல் ஆர்கிடெக்சர் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2 ஸ்லாட் வந்து ப்ளூ கலரில் இருக்கும், 2 ஸ்லாட் வந்து ஒயிட் கலரில் இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 2 ஸ்லாட் க்ரீன் அண்ட் 2 ஸ்லாட் எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் 2 RAM இன்ஸ்டால் பண்ணுறதா இருந்தால் அந்த சேம் கலர் கோடிங் இருக்க அந்த ஸ்லாட்டில் தான் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களோட டியூவல் சேனல் ஆர்கிடெக்சர் வந்து ஒர்க் ஆகும். அண்ட் அதே மாதிரி நான் மூணாவதாக சொன்ன அந்த RAM அதை வந்து இந்த மதர் போர்டில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறதை பொறுத்து தான் வந்து நீங்கள் இந்த ஆர்கிடெக்சர் அதாவது மல்டி சேனல் ஆர்கிடெக்சரை நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ண முடியும். ஸோ அதனுன்றதை டீட்டெயிலாக இப்போ பார்ப்போம். ஸோ ஒரு டியூவல் சேனல் மதர் போர்டில் டியூவல் சேனல் மோட் எனேபிள் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு சர்டைன் ரூல்ஸ் இருக்குது. அது என்னன்றதை சொல்கிறேன். ஸோ நீங்கள் யூஸ் பண்ண போகிற மெமரி சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மெமரி சைஸாக இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 2 மெமரி இன்ஸ்டால் பண்ண போகிறீங்க, அதாவது நான் சொன்ன மாதிரி அந்த சேம் கலர் ஸ்லாட்டில் நீங்கள் 2 மெமரி இன்ஸ்டால் பண்ண போகிறீங்க அப்படின்னா சேம் டைப் ஆஃப் மெமரி சைஸ் இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் 2GB RAM யூஸ் பண்ணுறீங்கன்னா இன்னொரு ஸ்லாட்லேயும் 2GB RAM தான் யூஸ் பண்ணணும். 4GB யூஸ் பண்ண போகிறீங்கன்னா இன்னொரு ஸ்லாட்லேயும் 4GB தான் யூஸ் பண்ணணும். ஸோ அப்படி யூஸ் பண்ணிங்கன்னா தான் ஒர்க் ஆகும். அதே மாதிரி டிம்மோட கான்ஃபிகரேஷன் பார்த்தீங்கன்னா சேமாக இருக்கணும். அண்ட் ஃபைனலாக ஆல்ரெடி சொன்ன மாதிரி சேம் கலர் ஸ்லாட்ஸில் தான் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ எதெல்லாம் மேண்டேட்டரின்னு பார்த்தாச்சு. ஸோ இதில் எதெல்லாம் வந்து நீங்கள் இக்னோர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் 2 RAM நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த ரேமுக்கு நீங்கள் சேம் பிராண்டு தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு ஸ்லாட்டில் வந்து சாம்சங் 2GB RAM போடுறீங்க அப்படின்னா இன்னொரு ஸ்லாட்டில் வேறு ஒரு பிராண்டை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். அதே மாதிரி அதோட ஃப்ரீக்வன்சி வந்து மேட்ச் ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா ஒரு ஸ்லாட்டில் நீங்கள் 2666 ஃப்ரீக்வன்சி மெமரி போடுறீங்க அண்ட் இன்னொரு ஸ்லாட்டில் 2400 ஃப்ரீக்வன்சி போடுறீங்க அப்படின்னா லோவர் ஃப்ரீக்வன்சி எது நீங்கள் போட்டிருக்கீங்களோ அதை தான் வந்து அடுத்த இன்னொரு RAM நான் சொன்ன 2666 RAM வந்து 2400 ஃப்ரீக்வன்சியாக டவுன்கிரேட் பண்ணிக்கும் அது ஆட்டோமேட்டிக்காக. ஸோ 2 ஸ்லாட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2400 ஃப்ரீக்வன்சியில் ரன் ஆகும். ஸோ குவாட் சேனல்லையும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் ஒரு 4 ஸ்லாட் வேறு கலரில் இருக்கும் அண்ட் இன்னொரு 4 ஸ்லாட் வந்து இன்னொரு கலரில் இருக்கும். ஸோ நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுற RAM வந்து 4 ஸ்லாட்டில் இன்ஸ்டால் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு 8GB RAM இன்ஸ்டால் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 வந்து நீங்கள் 4 ஸ்லாட்டில் இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் டியூவல் சேனலை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஆப்ஷன் நான் சொல்கிறேன். ஸோ 4 ஸ்லாட்டில் வந்து 2 ஸ்லாட் அதாவது ஒரே கலரில் இருக்க 2 ஸ்லாட்டில் வந்து நீங்கள் 2GB RAM ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த 2 ஸ்லாட்டில் வந்து நீங்கள் 4GB RAM கூட நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா 2GBயில் ஒரு பேர் 4GBயில் ஒரு பேர் அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்க முடியும். ஸோ இது இல்லாமல் ஃப்ளெக்ஸ் மோட்னு ஒரு மோட் இருக்குது. அது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டியூவல் சேனல் ஆர்கிடெக்சரில் நீங்கள் சேம் கலரில் இருக்க 2 ஸ்லாட்டில் ஒரு ஸ்லாட்டில் 2GB இன்னொன்று ஸ்லாட்டில் 4GB அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா 2GB வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லாட்லேயும் அண்ட் 2GB வந்து செகண்ட் ஸ்லாட்லேயும் வந்து டியூவல் சேனலுக்கு யூஸ் ஆகும். அண்ட் செகண்ட் ஸ்லாட்டில் இருக்க ரிமைனிங் 2GB பார்த்தீங்கன்னா சிங்கிள் சேனலாக வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஸோ இது பேர் வந்து ஃப்ளெக்ஸ் மோட்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களோட சிஸ்டம் பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டியூவல் சேனலில் சேம் டைப் ஆஃப் சேம் மெமரி சைஸ் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ இதே மாதிரி இன்னொன்று ஒரு டெக்னிக்கல் வீடியோவில் திரும்ப உங்களை மீட் பண்ணுறேன். அன்டில் தென் பை ஃப்ரம் சதீஷ். தேங்க்யூ.